ரதியக்கா அடுப்படியில் அக்கா அன்னைக்கு ப்ரான் பெப்பர் சுக்கா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ப்ரான் நல்லா அலசிட்டேன்பா, நல்லா கழுவிட்டு இந்த முதுகில் கொஞ்சோண்டு இந்த குடல் இருக்கும், குடல் மாதிரியே நீளமாக இருக்கும் கருப்பாக. அதை வந்து நம்ம கத்தி வச்சு லைட்டாக கீறி எடுத்துடலாம். இது வந்து 1/2 கிலோ ப்ரானு அக்கா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பெப்பர் சுக்காவுக்கு என்னெல்லாம் அதை அரைக்க போகிறோன்னு பாருங்கள். இப்போ அரைக்கிறது இது எல்லாமே, இது இந்த ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன் அக்கா. மிளகு ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது வந்து பூண்டு கம்மியாக தான் வைப்பேன் எப்போவுமே. இஞ்சி கொஞ்சம் அதிகமாக வைப்பேன். இது இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் அரைச்சிக்கலாம். இது அதுக்கு அந்த சுக்காவுக்குள்ளே ஆனியன் போதும். இது வந்து கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சால்ட்டு 1/2 ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்குறேன். இது வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இவ்வளோ தான் ப்ரான் பெப்பர் சுக்காவுக்கு. இது இப்போ ஃபஸ்ட்டு அரைக்கிறத அரைச்சி ரெடி பண்ணுவோம். இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும்ப்பா. கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நைஸாக அரைச்சிக்கலாம். நான் அக்கா அந்த மிளகாத்தூளே அது கூடயே போட்டு அரைச்சிருவேன். இந்த சால்ட்டு இந்த மஞ்சத்தூள் எல்லாமே அது கூட போட்டு அரைச்சிருவேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ அக்கா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதை தனியாக வலித்து ஒரு பவுலில் வச்சுட்டு எறா பெப்பரு சுக்கா செய்ய ஆரம்பிப்போம். அக்கா இப்போ அடுப்பில் ஒரு வடை சட்டியை வச்சு ஒரு குடிக்கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன்ப்பா. ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த ஆனியனை போடுவோம். ஆனியன் கொஞ்சம் செவந்ததும் அப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுத போடலாம். ஆனியன் எல்லாம் ப்ரௌனாக செவந்துருச்சுப்பா, கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க பவுலில் வச்சுருக்க மசாலா போட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலா போட்டு ஒரு பிரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து எறாவை போட்டுடலாம். எறா நல்லா தண்ணி இல்லாமல் அக்கா புனிஞ்சிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா புனிஞ்சு எடுத்துருங்க எறாவை. தண்ணி இல்லாமல் போடுங்க. எறா தண்ணி விட்டுட்டே இருக்கும். அப்போ சுக்கா வந்து நம்மளுக்கு வந்து நல்ல மொறுமொறுன்னு வராது. கொஞ்சம் சதன்னு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது சுக்காங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியை நல்லா புனிஞ்சிட்டு போடணும். இப்போ நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கும்போது ஃப்ரை பண்ணி விட வேக நம்மளுக்கு சுக்கா ரெடி ஆயிடும். இன்னும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கணும். ஐஸ் ஸ்பீடு வச்சு கூட கையை எடுக்காமல் நம்ம நல்லா பிரட்டி விட்டோம்னா எறா வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சும் பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. 2 மினிட்ல ப்ரான் பெப்பர் சுக்கா ரெடி, ரதியக்கா ஸ்டைலில். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கப்பா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா. இது வந்து ப்ரான் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த இப்படி கட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், கட் ஆயிடுச்சுப்பா. இந்த கட்டாயம் வந்துருச்சு பாருங்கள் ஆப்பா. அதனால் இப்படி கட் பண்ணி பாருங்கள். ப்ரான் சீக்கிரமாக வெந்துடும். ப்ரான் ரொம்ப லேட் பண்ண டைம் எடுத்துக்காது. ப்ரான் சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் ப்ரானை நம்ம அடுப்பில் போட்டுக்கிட்டே இருந்தால் ரஃப் ஆயிரும். அதனால் இப்படி வெந்திருக்கிறது போதும். இப்போ நம்ம சால்ட் எல்லாம் அக்கா கரெக்டாக பார்த்துட்டேன். நான் போட்டிருக்க அளவு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு சால்ட்டும் காரமும் தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ ரதியக்கா ஸ்டைலில் எப்போ என்ன பண்ணுவேன், நான்வெஜ்ஜுக்கெல்லாம் கறிவேப்பிலை அப்படியே போட்டு பிரட்டி எடுப்பேன். அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள். அதை லாஸ்ட்டில் இறக்க முன்னாடி இப்படி கறிவேப்பிலையும் ஒரு 2 பச்சை மிளகாவும் போட்டு பிரட்டி இறக்குவேன் எந்த நான்வெஜ்ஜு செஞ்சாலும். அதனால் இந்த ப்ரான் பெப்பர் சுக்கா இதை மாதிரி போட்டு இறக்குங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். இது சாதத்துக்கு வெறும் சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். கிள்ளி மிளகாய் சாம்பார் வைப்போம்ல, அதுக்கு தொட்டுக்கலாம். அப்புறமா சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாரி ப்ரான் பெப்பர் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அக்காவுக்கு செஞ்சு பார்த்துட்டு அக்கா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்பா. அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ரதியக்கா ஸ்டைலில் ப்ரான் பெப்பர் சுக்கா 2 மினிட்ல ரெடி ஆயிரும். நம்ம நறுக்கிட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம்னா அந்த ப்ரானு அவ்வளோதான் வெந்துடும். மசாலில் எண்ணெய் பிரிஞ்சு வருதுல, அப்போ மசாலெல்லாம் நல்லா சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான்ப்பா. தேங்க்யூ.